வணக்கம். நான் உங்கள் ராஜா. மாலை வானிலை அறிக்கை 2024 அக்டோபர் 13 ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. மத்திய கிழக்கு அரபிக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டு வருகிறது. இன்று அக்டோபர் 13 வடமேற்கு திசையில் நகர்ந்து மத்திய அரபிக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் தென் தமிழகம் மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தனித்தனி வளிமண்டல கீழடுக்கு சுழற்சிகள் நீடிக்கிறது. இதனால் அரபிக்கடலில் நீடிக்கும் காற்றழுத்தம் மேற்கே ஓமன் நாட்டை நோக்கி நகர வாய்ப்புள்ளது. மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வெப்பசலனம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடலில் நாளை அக்டோபர் 14 காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாக இருக்கிறது. இது மேலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுவடைய வாய்ப்புள்ளது. இது குறிப்பாக சென்னைக்கு அருகே நிலை கொள்ள வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இதனால் வட தமிழ்நாட்டில் நாளை முதல் வரும் 16ஆம் தேதி வரை மிக கனமழை முதல் அதீத கனமழை வரை பொழிய வாய்ப்புள்ளது. சென்னை மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் போன வருடம் மிக்ஜாம் புயல் சென்னை அருகே நிலை கொண்டு ஆந்திர பகுதியில் நெல்லூரில் கரையை கடந்தது. அதுபோலவே இந்த ஆண்டும் சென்னை அருகே கண்டிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொள்ள வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஆதலால் ஒரே நாளில் அதிகமான மழைப்பொழிவை சென்னை சந்திக்க நேரிடலாம். இதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அதீத கனமழை கொட்டி தீர்க்கும். அக்டோபர் 15 செவ்வாய்க்கிழமை அன்று ஒரே நாளில் சென்னையில் 20 சென்டிமீட்டருக்கு மேல் அதீத கனமழை பொழிய வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இதனால் அன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடவும் வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகிறது. மேலும் இந்த 4 மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் தென்படுகிறது. கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த ஆண்டு 2024 அக்டோபர் 15-16 அதீத கனமழை அக்டோபர் மாதத்தில் பொழிய உள்ளது. தொடர்ந்து அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு பருவமழையை நாளை மறுநாள் முதல் தொடங்க இருக்கிறது. நாளையுடன் தென்மேற்கு பருவமழை முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அக்டோபர் 14, 15, 16 வட தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு இந்திய வானிலை மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாளை உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக புதுவையிலிருந்து சென்னை, சென்னையிலிருந்து நெல்லூர், நெல்லூரிலிருந்து காவாலி ஆகிய பகுதிகள் வரை கனமழை பொழிய வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அடுத்த 3 நாட்களுக்கு நாளையிலிருந்து வட தமிழகத்தில் வெயில் இருக்காது. வானம் மேகமூட்டமாகவும் மழை பொழிவுமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் தென்படுகிறது. அடுத்த 3 நாட்களுக்கு இந்த மழைப்பொழிவால் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. வட தமிழகத்திற்கு கண்டிப்பாக மழை பாதிப்பு இருக்கக்கூடும். புதுச்சேரியிலிருந்து ஆந்திரா வரை பாதிப்புகள் கண்டிப்பாக மழை பாதிப்பு இருக்கக்கூடும். மேலும் தற்பொழுது மழைப்பொழிவாக சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவள்ளூர், தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, நெல்லை, தென்காசி, திருவள்ளூர், திருவண்ணாமலை மற்றும் சேலம் மற்றும் தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் மாலை இரவு மழைக்கு வாய்ப்புகள் உள்ளது. தற்பொழுதே மாலை நேரத்தில் சேலம் பகுதி மற்றும் திருச்சி பகுதிகளெல்லாம் கனமழை பொழிவு தென்படுகிறது. கடற்கரை ஒட்டிய மாவட்டங்களுக்கு நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் மழைப்பொழிவு இருக்கக்கூடும். உள் மாவட்டங்களில் மாலை இரவு மழைப்பொழிவு உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கக்கூடும்.
நாளை மறுநாளில் இருந்து வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தொடங்க இருக்கிறது. அனைத்து பகுதிகளுக்கும் மழை கண்டிப்பாக பொழியக்கூடும். அடுத்தடுத்து நிறைய நிகழ்வுகள் தமிழகத்தை நோக்கி வர இருக்கிறது. குறிப்பாக வரும் நிகழ்வுகள் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இரண்டு புயல் சின்னம் நவம்பர் மாதத்தில்தான் அந்த 2 புயல் சின்னமும் தமிழக கரையை நோக்கி வர இருக்கிறது. இல்லை ஹாட்ஸ்பாட் பார்த்திங்கன்னா புயல் கரையை கடப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் தென்படுவது புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு இடைப்பட்ட பகுதியிலேயே புயல் கரையை கடக்கக்கூடும். இந்த வருடம் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த ஆண்டு அனைத்து வானிலை கணிப்புகளுமே இந்த ஆண்டு வட தமிழகம் அளவுக்கு அதிகமான மழைப்பொழிவை பெறும். தென் தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் சீரான மழைப்பொழிவை பெறும் என்று அனைத்து கணிப்புகளும் கூறுகின்றன. அதுபோலவே இந்த ஆண்டு மழைப்பொழிவு இருக்கும். எந்த மாவட்டத்திலும் மழை பற்றாக்குறை இருக்காது. வடகிழக்கு பருவமழையானது ஜனவரி மாதம் வரை பொழிய இருக்கிறது. இந்த வருடம் பொதுமக்கள் அனைவரும் வானிலை அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.